Welcome to Tech Cookies. நாம இப்போ பார்க்க போகிறது Onida 7Kg fully automatic washing machine ஓட unbox வீடியோவை வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த Onida 7Kg வாஷிங் மிஷின் ஆஃபரை பொறுத்து 9000லேருந்து 13500 வரைக்கும் ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்குது. இதோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் வாங்கிக்கலாம். இந்த வாஷிங் மிஷினுக்கு 2 வருஷம் வாரண்டியும் இதோட மோட்டாருக்கு 5 வருஷம் வாரண்டியும் இருக்குது. இதுக்கு 5 ஸ்டார் பவர் ரேட்டிங் இருக்குது. சோக்கன் வாஷ், நார்மல் வாஷ், குயிக் வாஷ் மாதிரியான 8 வாஷிங் ப்ரோக்ராம் இருக்குது. இந்த மிஷினில் ஏர் ட்ரைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது அந்தளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்காது. எம்ஆர்பி 22000 ரூபாய்க்கிட்ட போட்டிருக்காங்க. வாஷிங் மிஷினுக்குள்ளே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம் இருக்குது, பிளாஸ்டிக் ட்ரம் கிடையாது. துருப்பிடிக்காத பிளாஸ்டிக் கேபினெட் கொடுத்துருக்காங்க. எல்இடி டிஸ்பிளே இருக்குது. மேஜிக் ஃபில்டர்ன்ற டஸ்ட் ஃபில்டர் இதில் இருக்குது. இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதோட பின்பக்கம் 2 வீல் இருக்குது. ஸோ இதை எங்கேயுமே ஈஸியாக நகர்த்திக்கலாம். சுற்றி இருக்கிற 3 பிளாஸ்டிக் டேப்பை கட் பண்ணிவிட்டு அட்டைப்பெட்டியை தூக்குனா தனியாக வந்துடும். இதே ஓனிடாவில் 6.2 kg வாஷிங் மிஷினை நம்ம அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் பார்க்கலாம். அதை விட இந்த 7 kg வாஷிங் மிஷின் ரொம்ப பெருசாக இருக்குது. இதோட பவர் கன்சப்ஷன் 370 வாட்ஸ். இதோட வெயிட் 29 கிலோ. உயரம் 3 அடிக்கிட்டையும் அகலம் 2 அடிக்கிட்டையும் வருது. இதில் மெமரி பேக்கப் இருக்குது. ஸோ கரண்ட் போயிட்டு வந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் விட்ட இடத்துலேருந்து தொடரும். இது துருப்பிடிக்காது. இதில் ஷாக் ப்ரூஃப் இருக்குது. இது 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கனால 1 மணி நேரம் ஓடினாலும் கிட்டத்தட்ட அரை யூனிட் தான் செலவாகும். டிஸ்பிளே கிட்ட வர மெனு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்குது. துணியை வாஷிங் மிஷின் போட்டுட்டு பவர் பட்டனையும் ஸ்டார்ட் பட்டனையும் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வாஷிங் மிஷின் ஓட ஆரம்பிச்சிடும். வேறு எதுவும் மாற்றக்கூட தேவையில்லை. ஒன் டச் ஆப்ரேட் இதில் இருக்குது. இதில் ப்ரீ செட் ஆப்ஷன் இருக்குது. விடிய காலில் துவைக்கிறதுக்கு நீங்கள் நைட்டே செட் பண்ணிக்கலாம். துணியை 1/4 மணி நேரம் ஊற வச்சு துவைக்கிறதுக்கு சோக்கன் வாஷ், சீக்கிரமாக துவைக்கிறது குயிக் வாஷ், நார்மலாக துவைக்கிறதுக்கு நார்மல் வாஷ். தேவைப்பட்ட மோடுகள் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் வாஷிங் ப்ரோக்ராம் மாற்ற வாட்டர் லெவலும் மாறுது. இப்போ வாஷிங் மிஷினுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே இருக்கிற தெர்மாக்கோல் ட்ரேயில் ஓனர்ஸ் மேனுவல் இருக்குது. பின்னாடி வேஸ்ட் பைப் மாட்டுறதுக்கான கம்பி, அதோட ஸ்க்ரூ எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஓனர்ஸ் மேனுவலில் வாஷிங் மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். தெர்மாக்கோல் ட்ரேவை எடுத்துகிட்டு பார்த்தோம்னா உள்ளே வேஸ்ட் பைப்பு ஹோஸும் வாஷிங் மிஷின் வாட்டர் சப்ளை ஹோஸும் கிடக்கு. இது ட்ரைன் பைப். துவைச்ச தண்ணி இதில் தான் வெளியேறும். இது வாட்டர் சப்ளை பைப். இவ்வளோ தான் தண்ணி வாஷிங் மிஷினுக்குள்ளே போகுது. இது தெருக்குழாயில் மாட்டுற பகுதி. சைடில் இருக்கிறது மேஜிக் ஃபில்டர்ன்ற டஸ்ட் ஃபில்டர். மேஜிக் ஃபில்டரை ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. வாஷிங் மிஷினுக்குள்ளே சில்வர் டைமண்ட் ட்ரம் கொடுத்துருக்காங்க. இதோட RPM 750. ஒரு நிமிஷத்துக்கு 750 தடவை சுற்றக்கூடிய பவர் இந்த மோட்டாரில் இருக்குது. இது டிட்டர்ஜென்ட் பவுடர் போடுற ட்ரே. தண்ணி வாஷிங் மிஷினுக்குள்ளே வரும்போது இந்த ட்ரேயில் விழுந்து வாஷிங் பவுடரோட கலந்து தான் கீழே வரும். இதை லிண்ட் கேச்சர்னு சொல்லுவாங்க. துணியில் இருக்கிற சின்ன சின்ன துணி துணுக்குகளை, பஞ்சு துணுக்குகளை இது கேட்ச் பண்ணும். மேஜிக் ஃபில்டர் எப்படி கழட்டணும், இம்பேலன்ஸை துணிகளை எப்படி போடக்கூடாது, டிடர்ஜென்ட் பவுடர் எப்படி யூஸ் பண்ணணும், எல்லா வார்னிங்கையும் லெஃப்ட் சைட் டாப் கார்னரில் ஒட்டியிருக்காங்க. இது தண்ணி வெளியேற பகுதி. இதில் தான் வேஸ்ட் பைப் மாட்டுவாங்க. இது வாஷிங் மிஷினோட பின்பக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. எல்லாத்துக்கும் மேலே டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.